உங்கள் குழந்தைகள் எல்லாம் பக்தி ஞான வைராகியத்தோடு இருக்கட்டும். இதான் விஷ்ணு பிரயாகை அலகநந்தா தௌளி கங்கா சங்கமம். So this is the confluence. This one is known as Alaknanda. This is Dhauli Ganga. So this is the confluence. This place is called Vishnu Prayag. So here Narada Maharishi did penance in this area. So Lord Vishnu gave his darshan. So this is known as Vishnu Prayag. There is a mandir, there you can see Lord Shiva and Lord Vishnu. So this is Alaknanda. Usually she used to be in aqua blue color, but due to rain now she is so muddy. This is Dhauli Ganga. She always used to be in muddy color. So அழகான அலகநந்தா ஒரு aqua blue கலரில் இருப்பா. மழையினால இப்படி கலங்களா வரா. இவள் பெயர் தௌளி கங்கா. எப்பொழுதுமே கலங்களா தான் வருவா. ஒரே தூளி சேரு கங்கையாக தான் வருவா. எப்படி வரா பாருங்க. இந்த இடம் தான் விஷ்ணு பிரயாகை. நன்னா பார்த்துக்கோங்க. இதோட தரிசனமே உங்களுக்கு பாவங்கள்லாம் போகும். இந்த தரிசனமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது பண்ணும். நாமச்சம் எப்படி தெரியுமா வரணும்? இப்படி வரணும். நிற்காம ஓடுறது இல்லையா? இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நாமச்சம் வரத்துக்கு அலகநந்தா அனுகிரகம் பண்ணிடும். தோ இவள் வர ஒரு ஆர்ப்பரிப்பை பாருங்க. எத்தனை அழகா ஜோரா. இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேந்து பக்தி வரணும். குந்தி தேவி சொல்றா, ஹே கிருஷ்ணா, எப்படி மலையில உற்பத்தி ஆகிற கங்கை கடலை நோக்கி ஓடிண்டே இருக்காள், கங்கா பிரவாகம் அப்படின்றா இல்லையா? இந்த மாதிரி கங்கா பிரவாகமா உங்களுக்கு பக்தி வரணும். ஸ்நேகபாசம் ஹிமம் சிந்தம் அப்படின்ற எனக்கு அழிச்சு போடு. எனக்கு விஷ்ணு பாண்டுஷி யார்கிட்டையுமே எனக்கு பாசம் வேண்டாம். அப்படி எல்லா பாசமும் அழிஞ்சு போகட்டும். எனக்கு கிருஷ்ண பக்தியை தவிர வேற ஒண்ணுமே வேண்டான்றா குந்தி தேவி. ஸோ உங்களுக்கும் அந்த கிருஷ்ண பக்தியே இந்த மாதிரி வரட்டும். பொங்கி பிரவாகமா இந்த க்ஷணம் நீங்க பார்க்கறது இல்லையா? நீங்க எப்ப இதை பார்க்கறீங்களோ அப்பொழுதுல இருந்தே உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருந்து கிருஷ்ணா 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 ஜபிங்கோ நீங்களும். கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. அதுவும் இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை இந்த விஷ்ணு பிரயாகை பார்க்குற பாக்கியம் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. இந்த விஷ்ணு பிரயாக தரிசனம் எவ்வளவு மாற்றங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர போறது நீங்களே பாருங்க. ஜெய் போலோ விஷ்ணு பிரயாக் கி ஜெய். ஜெய் போலோ அலகநந்தா மாதா கி ஜெய். ஜெய் போலோ தௌளி கங்கா கி ஜெய். ஜெய் போலோ விஷ்ணு பிரயாக் கி ஜெய். ஜெய் போலோ நாரத மகரிஷி கி ஜெய். ஜெய் போலோ விஷ்ணு பகவான் கி ஜெய். அங்கெல்லாம் பாருங்க அழகான ஹிமாச்சல பர்வதம் ஜோரா இந்த மேகங்கள்லாம் எப்படி காட்சி கொடுக்கறது பாருங்க. ஸோ நீங்கள் நிச்சயமாக வரணும்.